Hare Rama, Hare Rama, Rama Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare Rama, Hare Rama, Rama Hare Krishna Mataji, Hare Krishna. சரி, சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாகே சக்ஷும் ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீதிகம் பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபதிகம். ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே ராதா காந்தா நமஸ்தே காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தானேஸ்வரி வானோசுதேவி பிரியமாணி ஹரிப்பிரியே வாஞ்ச கல்பதராய கிருப சிந்து ஏவச பதினானா பாவனையே ஸ்ரீயோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தர். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் தத். ஹரே கிருஷ்ணா. அதற்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு திரும்பவும் ரிப்பீட்டா படிச்சுட்டு இருக்கோம். அதாவது 7வது அத்தியாயத்தை நேற்று 6 அத்தியாயம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு 7வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம். இன்னைக்கு 7, 8, 9, 10 வரைக்கும் மேக்சிமம் பிடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப 7வது அத்தியாயத்தோட தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பூரணத்தின் குணம் இல்லைங்களா? பூரணத்தின் குணம். இதுல பகவான் ரொம்ப அழகாக, அதாவது அண்ட சராசரங்களை எப்படி படைச்சிருக்கிறாரு, படைப்புக்கான காரணம் என்ன, அப்புறம் அதே மாதிரி பார்த்தா நம்முடைய விஞ்ஞானம், முக்கியமா நம்ம விஞ்ஞானம் ஆரோகுணம் அவராகுணம் பத்தி படிச்சோம். அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா சொல்லப்பட்டது ஆரோகண முறைன்னு ஒரு முறை இருக்கு. அந்த முறை பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம், நம்ம சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மொபைல் யூஸ் பண்றோம்னா அந்த மொபைல் பாத்தீங்கன்னா அப்போ என்ன சொல்றது, ரொம்ப பெரிய சைஸா இருக்கும். ஸோ அந்த மாதிரி சைஸ் உள்ள மொபைல் அது. அப்போ டச் எல்லாம் கிடையாது, வெறும் பட்டன் போன் தான் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு காலம் மாற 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 என்ன ஆகுது, டெக்னாலஜி மாற மாற இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா நம்ம மொபைல்லாம் யூஸ் பண்ணிருக்கோம். ஸ்மார்ட் போன்றோம், நம்ம என்னென்னமோ போன்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதே அந்த அந்த முன்னாடி இருந்ததை நம்ம இப்போ நினைச்சா யூஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பா யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? முன்னாடி யூஸ் பண்ணதை இப்ப யாருமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதுதான் நம்ம என்ன சொல்றதுன்னா ஆரோகணம் முறைன்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி முறைகள் பாத்தீங்கன்னா பழச நாம தவிர்த்துருவோம், புதுசை மட்டும்தான் நாம இது பண்ணிடுவோம். அப்போ நமக்கு பாத்தீங்கன்னா குறைபாடுகள் உள்ளது. நமக்குள்ள புலன்கள்லாம் குறைபாடுகள் தான். நமக்கு எல்லா விதமான செயல்பாடும் நமக்கு புலன்கள் குறைபாடு. இது ஆரோகண முறை. இந்த முறையை நாம ரொம்ப அழகா படிச்சோம். அதே மாதிரி பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும் அப்படின்றத படிச்சோம். இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா நமக்கு சிறப்பா சொல்லுங்க, நம்பிக்கை இருக்கணும்னு சொன்னார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவராகுணம் சொல்லும் போது அவராகுணம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆராகுணம் வேற அவராகுணம் வேற. இது குருசீட பரம்பரை வர ஆச்சாரிகள் கொடுக்கிற வேதத்தை நம்ம கரெக்டா நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம கரெக்டா அந்த வேதத்தை நம்ம சரியா ஃபாலோ பண்ணணும். இந்த 2 விதமான செயல்பாடு நமக்கு ரொம்ப அற்புதமா ஆராகுணம் அவராகுணம். இது ஒண்ணு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம படிக்க போனோம்னு வச்சுங்களேன். பகவான் கிருஷ்ணரின் சக்திகள், அவருடைய சக்திகள் என்ன அப்படின்றதையும் நம்ம இதை படிச்சோம். அதாவது 4ல இருந்து 12வது பதம் வரைக்கும். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணர் ஏற்பதா அல்லது நிராகரிப்பதா அப்படின்ற தலைப்புல நாம பாத்தீங்கன்னா 13ல இருந்து 19வது பதம் வரைக்கும் நாம அது விரிவா நம்ம அதை பார்த்தோம் இந்த அத்தியாயம் மூலியமாக. அதே மாதிரி தேவர்கள் தேவி வழிபாடு 20ல இருந்து 25வது ஸ்லோகத்திலிருந்து 26ல இருந்து 30வது பதம் வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், யார் பக்தராக முடியும் அந்த தலைப்புல நாம இதை பார்த்தோம் இல்லைங்களா? ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இந்த அத்தியாயம். இதுல நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா மாயத்தால நம்ம கட்டுண்டு இருக்கோம், எப்படி மாயத்தால கட்டுண்டு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி மற்றவங்களை நாம ஈஸியா ஏமாத்த முடியும். அதாவது இந்த வையகத்துல உள்ள எல்லாருமே ஏமாற்ற குணம் உள்ளவர்கள் தான்.
நம்ம மற்றவங்களை ஏமாத்திடுவோம் ஈஸியா, நாமளும் சீக்கிரமா ஏமாந்துடும். சோ அந்த மாதிரி குறைபாடு உள்ள மனிதர்கள் தான் நாம் அப்படின்றதையும் நாம வந்து இந்த அத்தியாயம் மூலியமா நம்ம விரிவா படிச்சோம். அதுலயே வந்து பகவான் வந்து கேள்வி ஞானம் ரொம்ப அர்ஜுனன் வந்து கேள்வி ஞானம் ரொம்ப இம்பார்ட்டன்டா கேட்கிறார். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணனுடைய சக்திகள் என்னன்னு பார்க்கணும்னா, அவர் அனைத்திற்குமே சாரம், சக்திமானுக்கு சக்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் யார் நிராகரிக்கிறார்கள், யார் ஏற்கிறார்கள், அந்த தன்மையிலும் நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம இதுல விரிவா படித்தோம் இல்லைங்களா. ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இந்த அத்தியாயம். இது ரொம்ப சிறப்பா நம்ம இதுல பார்த்தோம். சரி, இந்த அத்தியாயத்துல மொத்த தலைப்பு மொத்தம் எத்தனை ஸ்லோகம் நம்ம இதுல பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 பதம், 26 30 பதம் வரைக்கும் பகவான் யார் ஏற்கிறார்கள் அந்த தலைப்புல 30 பதம் வரைக்கும் நாம இதை பார்த்தோம். 30 பதம் பார்த்தோம். இப்ப எட்டாவது அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து 8 விதமான கேள்வி கேட்கிறார் அந்த அத்தியாயத்துல. பகவான்ல அர்ஜுனன் கேட்கிறார். அர்ஜுனன் வந்து 8 விதமான கேள்வி அழகா கேட்கிறார். பரத்தை அடைதல் இந்த தலைப்போட இந்த அத்தியாயத்தோட தலைப்பு பரத்தை அடைதல். பரத்தைனா பகவானோட உணர்வோடு அடைதல் இந்த அத்தியாயத்துல ஒரு சிறப்பு. இதுல அப்போ வந்து இதுல வந்து 8 விதமான கேள்வியில 7 விதமான கேள்வியும் அர்ஜுனன் வந்து ரொம்ப அதை வந்து கேட்டதுக்கு பகவான் வந்து அதாவது அதுக்குள்ள பதில் கொடுக்கிறார். இந்த 7 விதமான கேள்விக்கு பதில் கொடுக்கிறார். 8வது விதமான கேள்விக்கு மட்டும் அழகா ரொம்ப விரிவா நமக்கு இதுல விளக்கம் கொடுக்கிறார் இல்லைங்களா. அந்த 8வது விதமான கேள்வி என்ன கேள்வின்னு யாருக்கா ஞாபகம் இருக்கா? 8 விதமான கேள்வி அர்ஜுனன் கேட்கிறார் பகவான் கிட்ட. அந்த 8 விதமான கேள்வி 7 விதமான கேள்வி விட்டுருங்க. 8வது விதமான கேள்வி இது இந்த அத்தியாயத்தோட சிறப்பே அதுதான், தலைப்பே அதுதான் சொல்ல போனா. பிரம்மம் என்றால் என்ன? ஹரிபோல் மாதாஜி. பிரம்மம் என்றால் என்ன? ஓகே ஓகே, இன்னும் விரிவா அதாவது நான் என்ன சொல்றேன் மாதாஜி. இல்ல அதான் பிரம்மம் என்றால் என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, தேவர்கள் யார், இந்த மாதிரி இதுதான் 8 क्वेश्चंस. ஓகே ஓகே மாதாஜி. அப்புறம் அதுல வந்து 7 விதமான கேள்வி நீங்க சொல்றது ஓகே. அத்தியாத்மம் அதிபூதம்னா என்னன்னு கேக்குறாரு. அந்த 8வது கேள்விதான் என்னன்னு கேக்குறேன். 8வது கேள்விதான் இந்த அத்தியாயத்தோட தலைப்பே சொல்றேன். புரிஞ்சுக்கலாம் நீங்க. உடல்ல அவர் எவ்வாறு வசிக்கிறாருன்னு கேக்குறாரு. பக்தி தொண்டு என்ன மாதாஜி? கடவுள் வந்து நம்ம உடம்புல எப்படி வசிக்கிறாரு, அப்புறம் வந்து ஈடுபடுறவங்க பகவான் லோகத்தை எப்படி அடையிறது, பகவான் லோகத்தை எப்படி அடையிறது அது ஓகே. பரத்தை அடைதல், பரத்தை அடைதல் ஓகே மாதாஜி. நீங்க சொல்றது பகவானை எப்படி அடையுதுன்னு சொல்லிட்டு நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த 8வது கேள்வி அர்ஜுனன் கேட்ட கேள்வி என்ன? நான் அதுதான் இந்த 2வது ஸ்லோகத்திட்ட போல மரண காலத்துல வந்து எப்படி அடைஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். இதுதான் பக்தி தொண்டு. மரண காலத்துல எப்படி பகவான் கிட்ட எப்படி அடையிறது அப்படின்னு நம்ம பாருங்க. இதுல பாருங்க, இல்ல கேக்குற பாருங்க. 2வது ஸ்லோகத்துல மதுசூதனரி யாகங்கள் இறைவனே யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார், இது 7வது கேள்வி. 8வது கேள்வி என்ன கேட்கிறார் பாருங்க. பக்தி தொண்டு ஈடுபடுவர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் கேட்கிறார். அதுதான் பகவான் என்ன பண்றார் இந்த அத்தியாயத்துல ஃபுல்லா தான் கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. நான் ரொம்ப புத்திசாலித்தனமா கேட்டேன்னு நினைச்சுக்காதீங்க. இந்த புக்ல இருந்துதான் பார்த்துதான் சொன்னேன். என்ன டக்கு ஞாபகம் வரணும் என்னன்னு சொல்லணும்னா, இந்த அத்தியாயத்தோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் கொடுக்கறது 7 விதமான கேள்விக்கு அந்த கேள்விக்குள்ள விளக்கத்தை கொடுத்துருவாரு. அதாவது பதில் சொல்லிடுறாரு. சொல்ல போனா பதில் ஷார்ட்டா சொல்லிடுறாரு, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறாரு. ஆனா அந்த 8வது கேள்விக்கு பரத்தை அடைதல் பத்தியா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? பக்தி தொண்டில் ஈடுபடவர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அடைய முடியும், மரண காலத்துல எப்படி அப்போ எப்படி அடைய முடியும்? ஏன்னா வந்து யாருமே அவர் நல்ல கேள்வி பாருங்க, ரொம்ப உன்னிப்பா கொஞ்சம் தெரியும். பக்தி தொண்டில் ஈடுபடுவர், ஆல்ரெடி நாம எல்லாம் பக்தி தொண்டில் ஈடுபடுறோம். பகவத்கீதையில அதாவது பகவத் பக்தரா நாம எல்லாமே பகவான் கிட்ட ஈடுபட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் நமக்கும் ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு பாருங்க அர்ஜுனன். மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்னு கேட்கிறாரு. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி எண்ணங்கள் தான், நம்ம எல்லா ஜீவராசிகளுமே. மனித பிறவி மாத்திரம் சொன்ன மனித பிறவி மாத்திரம் சொல்றேன், அந்த இதெல்லாம் சொல்லல. இந்த 4 லட்சம் மனித பிறவி பத்தியில இது எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ஆனா இறக்கம் தருவாயிலே அப்பா நினைப்பாங்க, அம்மா நினைப்பாங்க, தம்பி நினைப்பாங்க, கணவரா நினைப்பாங்க, பிள்ளைகள் நினைப்பாங்க, பேரப்பிள்ளை நினைப்பாங்க, யாரையாவது ஒருத்தர் நினைப்பாங்க, அன்புக்குரிய நினைப்பாங்க இல்லைங்களா மரண காலத்துல. ஆனா அந்த மாதிரி நினைச்சோம்னா அது பித்ருலோகம் தான். அதே வந்து பகவானை நினைச்சோம்னா அவர் லோகத்துக்கு போறோம். அதை பத்தி தான் இந்த அத்தியாயத்துல ஃபுல் தலைப்பு அதான் கொடுக்குறாங்க. இந்த அத்தியோட தலைப்பே அதான், பரத்தை அடைதல் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இந்த 8 விதமான கேள்விக்கு ரொம்ப அழகா நாம இதுல படிச்சோம். அர்ஜுனோட கேள்வி என்ன? மிக சிறந்த கேள்வி அவர் கேட்கிறார். எதுக்காக கேட்கிறார்? எவ்வாறு பகவான் கிருஷ்ணரை அடைவது, அந்த ஸ்தானத்துல பார்த்தோம். அதே இறப்பு தேதியை பத்தி, இறப்பு தேதி ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறாரு. 5ல இருந்து 8வது பதம் வரைக்கும். அது எப்பொழுதும் தயார்படுத்திக் கொள்வது, பாடத்திட்டம் என்ன, எப்படி தயார்படுத்திக் கொள்வது, பலன் என்ன. இந்த பதம் வந்து பாத்தீங்கன்னா 5ல இருந்து 8வது பதம் வரைக்கும் நம்ம விரிவாக பார்த்தோம். அதே மாதிரி பரத்தை அடைதல் வந்து பாத்தீங்கன்னா 9ல இருந்து 22வது பதம் வரைக்கும் கொடுக்குறாரு. அந்த 9ல இருந்து 22வது பதம் வரைக்கும் அதுல பாத்தீங்கன்னா நாம வந்து 3ஆ பிரிச்சிருக்கோம். அதுலயும் 3ஆ பிரிச்சு எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும், அனநேய பக்தியா எப்படி பண்ணலாம், எவ்வாறு பரத்தை அடைவது, ஏன் பரத்தை அடைய வேண்டும், அவர்கள் எதை அடைகிறார்கள் அந்த ஸ்தானத்துக்கு நம்ம இல்லைங்களா. அதே மாதிரி தூய பக்தி, தூய பக்தி சிறந்தது 23ல இருந்து 28வது பதம் வரைக்கும் நாம அதை பார்த்தோம். 23ல இருந்து 28வது பதம் அது என்ன சொல்ல வருது? மற்ற யோகிகள், தூய பக்தர்கள், யாக சக்கரம், யாக சக்கரம், யாக தர்மம், இதை பத்தி நாம விரிவா இந்த 8வது அத்தியாயத்துல சிறப்பா நம்ம படிச்சோம். அது நம்ம டக்குன்னு அதை முழிப்பு வந்தா யாராவது தட்டி எழுப்பினாலும் நமக்கு சொல்லணும் இந்த அத்தியாயத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, இதுல என்னங்க ஃபுல்லா பகவான் எப்படி பரத்தை அடையதான் கேட்கிறாரு அப்படின்னு. பகவான் லோகத்தை எப்படி போகும் இறக்கும் தருவாயில். அதுதான் குலசேகர ஆழ்வாரும் சரி, ஆழ்வார் ரொம்ப அழகா அதுல பாசனம் என்ன மாதிரி பண்ணிருக்க. பாதம் கவ்வும், கைகால்லாம் விழுந்துரும், நமக்கு கைகால்லாம் விழுந்துரும், புத்தி இருக்காது. அதாவது புத்தி எல்லாம் புத்தி பேஞ்சிட்டு போயிடும், கோமா ஸ்டேஜுக்கு போயிடும். ஏன்னா இறக்கம் தருவாயில அந்த மாதிரி ஸ்டேஜ் தான் எல்லாருக்குமே, எல்லா ஜீவராசிகளுமே கை கால் இழுத்துக்கும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும் நமக்கு. சில பேர் நல்லா படுத்துட்டு அப்படியே தூக்கிடுவோம், நமக்கு தெரியாது நல்லா தூங்கிட்டு இருந்தாருங்க, திடீர்னு பார்த்தா காலில் பார்த்தா உயிர் போயிடுச்சுங்க, நல்ல சாவுங்க நம்ம நினைப்போம். ஆனா அந்த ஆத்மா பட்ட அவசரம். அதாவது பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு டிஃப்ரெண்டா. நான் ஒரு இதுல படிச்சேன், ஒரு என்ன சொல்றது, ஒரு உபநேசங்களை படிச்சேன். என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, நமக்கெல்லாம் வந்து 120 வருஷம் நம்ம சொல்றோம், 120 வருஷம் நம்ம ஆயுள் லைஃப் நம்ம சொல்றோம் இல்லைங்களா. ஆனா பிரம்மாவோட லைஃப் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். 1000 யுகங்கள், 1000 யுகங்கள், அதாவது 1000, அதாவது ஒரு கல்பன்றது 1000 சுத்து சதுரயுகம். அது சுத்தனாதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகவானுடைய பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது அப்படின்னு நம்ம சொல்லி படிச்சிருக்கோம். ஒரு கல்பம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் தேவர்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 120 வருஷம் சொல்றோம்ல, அதே நாம சிட்டிக்கு போற நேரம் தான், யாருக்கு தேவர்களுக்கு சிட்டிக்கு போற நேரம் தான் நம்மளுடைய லைஃப் நாம சொல்றோம். அதே மாதிரி மனுக்கள், அதாவது பிரம்மாவுடைய சிட்டிக்கு போற நேரம் தான் தேவர்களோட லைஃப் நம்ம படிச்சிருக்கோம், வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா. அப்போ நமக்கும் தேவருக்குள்ள டிஃப்ரெண்ட் எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. அப்ப பிரம்மாவுக்கும் தேவர்கள் உள்ள வித்தியாசம் எவ்வளவு இருக்கு, பகவானுக்கும் பிரம்மாவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க இல்லைங்களா. அப்போ நமக்கும் தேவர்கள் மட்டும் எடுத்துக்கலாம். காரணம் எதுன்னு சொல்றேன்னா, இந்த ஆத்மா யமலோகத்துக்கு போகுதுன்னு வச்சுங்களேன், அதோட கால நேரம் மாற்றம் ஏற்படும். கால நேரம் மாற்றம், அதாவது டைம் டிராவல் சொல்லி இப்ப இங்கிலீஷ் படம் நிறைய படம், இந்த சினிமா படம் நிறைய படம் எடுக்கிறாங்க, ஸ்டோரிஸ் எல்லாம் புக்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்குது பாத்தீங்களா. திரும்ப அதை டைம் டிராவல் மாதிரி சொல்லுவாங்களா, அது மாதிரி. இப்போ இந்த ஆத்மா நம்ம உடலை விட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப ஃபாஸ்டா போயிடும். ஆனா அது நமக்கு ரிட்டர்ன் ஆகி வருது, அதை வந்து கால நேரம் அனுபவிச்சு இங்க வருது பாருங்களேன், அது வர்றதுக்கு பல வருஷங்கள் ஆகுமா, பல வருஷங்கள் ஆகுமா. அவங்களோட கால நேரம் வேற, நம்ம கால நேரம் வேற, நம்ம கால நேரம் வேற, அவங்க காலம் வேற. அது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூமியோட கால நேரம் வேற, அதாவது சூரியனோட கால நேரம் வேற, இப்போ தேவலோகத்துல யமலோகத்துல ஒரு கால நேரம் வேற, இது மாறி மாறி இருக்கு. அப்போ நம்மளுடைய நேரம் வந்து டிஃபரெண்ட். நம்ம வந்து 120 வருஷம் நமக்கு சொல்றோம் பாத்தீங்களா, அவங்களெல்லாம் அது வந்து ஒரு நொடி அவங்களுக்கு. இப்ப இந்த ஆத்மா அங்க போய் சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், திரும்பி வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நாள், நம்ம நினைக்கிறோம் ஒரு நாள்ன்றோம். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாள் அவங்கள ஒரு செகண்ட் சொல்லும் போதே நமக்கு ஒரு 120 வருஷம் சொல்றோம். அப்போ அவங்களுக்கு வந்து 10 நிமிஷம் தேவையில்லை, ஒரு செகண்ட்ல 100ல 1.1 அந்த டைம் வரைக்கும் நம்ம அனுபவிக்கிறது எங்க தேவலோகத்துல
யமலோகத்துல நம்ம அனுபவிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா பல பல ஆயிரம் வருஷங்கள் ஆகும் அனுபவிக்கிறது. அதாவது பூமியோட கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யமலோகத்திலேயோ சந்திரலோகத்திலேயோ இப்ப சூரிய லோகத்துல ஏதோ ஒரு லோகத்துல அவங்களுடைய கால நேரம் பார்த்தம்போது வித்தியாசமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு செகண்ட் தான் அது. ஒரு செகண்ட்ல 100ல நம்ம வந்து 120 வருஷம் 1000 வருஷம் இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் ரொம்ப அழகா இருக்கும் அது படிக்க. எனக்கு அது கரெக்டா எனக்கு இது பண்ண வரல எனக்கு அது. ஏன்னா நான் படிச்சனோட அவ்வளவுதான். அதை எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு அந்த எனக்கு இது வரல எனக்கு அது. ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்றது புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? புரியுது பிரபுஜி, புரியுது. அத பிரம்மாக்கு எப்படி ஒரு நாள் இதுனா அப்படி சொல்லுவாங்க, ஒரு கணக்கு இருக்கு. புரியுது. ஆமா. இப்ப ஒண்ணும் இல்ல. நம்ம தேவர்கள் திருப்பி ஒரு ரிப்பீட் சொல்றோம் பாருங்களேன். நான் திருப்பி ஒரு ரிப்பீட் சொல்றேன் பாருங்க. இப்ப நம்ம கலிகாலம் இருக்கு. கலிகாலத்துல வந்து 4,32,000 வருஷம் நாம கணக்கு பண்ணிருக்கோம். அதாவது வேதத்துல சொல்லப்படுது 4,32,000 வருஷம். அதே வந்து அடுத்த யுகம் துவார யுகத்துல வந்து துவார யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா அதே 4,32,000 வருஷத்தை நீங்க ஆட் பண்ணணும் இல்லைங்களா? அப்ப 8,64,000 வருஷம் ஆகுது. திரும்பவும் நீங்க 4,32,000 வருஷம் ஆட் பண்ணீங்கன்னா 12,24,000 வருஷம் ஆகும். திருப்பம் ஒரு 4,32,000 வருஷம் கூட்டினா 17,00,000 தாண்டும் இல்லைங்களா? எல்லாமே சேர்ந்து நம்ம என்ன சொல்றோம்? ஒரு திவ்ய யுகம் சொல்றோம், ஒரு சதுர யுகம் சொல்றோம், ஒரு மகா யுகம் சொல்றோம். இப்போ ஒரு திவ்ய யுகம் சொல்றது இந்த 4 யுகங்களும் சேர்ந்ததான் ஒரு திவ்ய யுகம். அது மாதிரி 71 திவ்ய யுகம் சுத்தணும். 71 திவ்ய யுகம் சேர்ந்ததுதான் ஒரு மன்வந்திரம் சொல்லுது வேதம். அப்போ 14 மன்வந்திரம் சேர்ந்ததுதான் ஒரு கல்பம் சொல்லுது இல்லைங்களா? ஒரு கல்பம் சொல்றது பகவானுடைய ஒரு பகல் பொழுது. அதாவது பகவான் இல்ல பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது. அதே பொழுது இரவும் அப்படி நீண்டு போகும். இரவில் இருக்கும்போது நம்ம பகவான் கிட்ட இருப்போம். எல்லா ஜீவராசியும் பகவான் கிட்ட இருக்கும். திருப்பியும் பிரம்மா கால பொழுது வரும்போது திருப்பியும் நம்ம படைக்கிறார். இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா 8லயும் படிச்சிருக்கோம், 7லயும் படிச்சிருக்கோம், இனி வர 9லயும் படிப்போம் இல்லைங்களா? அது எது சொல்ல வரேன்னா அந்த இறந்த காலத்துல நம்ம போய் சேர்ற நேரம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டக்குன்னு போயிடும். நாம எங்க போயிடுவோம்? அந்த அளவுக்கு போயிடுவோம். ஆனா திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம பேரப்பிள்ளை தான் நம்ம மகனா பிறப்போம். பேரப்பிள்ளைகள் தான் நமக்கு வந்து மகனாக பிறக்கும் நம்முடைய பேரப்பிள்ளைக்கு. ஆனா அதே புண்ணியம் செஞ்ச ஆத்மா நம்ம ஒரு புண்ணியம் செஞ்சுட்டு ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம். ஒரு 10%, ஒரு 10%, 5%, 20%, அதுக்குள்ள கம்மியா நம்ம ஒரு பாவம் பண்ணிருந்தா உடனே நம்முடைய பிள்ளைகள் வயிற்றிலே நம்ம பிறப்போம். இது ஒரு உபநிஷங்களை நான் படிச்சேன். ரொம்ப அற்புதமா இது பண்றாங்க. நிறைய பாவம் பண்றவங்க வந்து திரும்பவும் நம்ம பேர வயிற்றுலயோ இல்ல கொள்ளு பேர வயிற்றுல தான் பிறப்போம். அது வரைக்கும் நம்ம பாவத்தை அனுபவிச்சிருமாங்க யமலோகத்துல. அப்ப மனித கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அதாவது அவங்களுக்கு அதாவது மனித கணக்குப்படி ஏகப்பட்ட வருஷங்கள் ஆகும். ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கணக்கு. ஒரு நிமிஷமா அனுபவிச்சுட்டு போன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா நம்ம அவ்வளவு மரகன வேதனை அடைய முடியும். நம்ம அந்த மாதிரி வேதனை கிடைக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் அந்த உபநிஷங்கள்லாம். எது வேணா அந்த புக்கோட காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வாங்கி படிங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த பிரபுஜி, புக்கு. ஹரே மாதாஜி கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேவர்களுக்கு வந்து ஒரு நாள்ன்றது நமக்கு ஒரு வருஷம். அதுதான் நம்ம தை மார்கழின்னு கொண்டாடுறோம். 6 மாசம் இரவு, 6 மாசம் பகல். அப்ப நம்ம அந்த விடிய காலம் மார்கழி தை மாசத்துல நம்ம கொண்டாடுறோம். இல்ல அது ஒரு நாள் அதாவது ஒரு வருஷம். நமக்கு ஒரு வருஷம் தேவலுக்கு ஒரு நாளா? ஆமா. அப்படி எல்லாம் கிடையாது மாதாஜி. இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. வேதத்துல அது மாதிரி கொடுக்கப்பட்டது இல்ல மாதாஜி. மார்கழி தை மாசி பங்குனி சித்திரை வைகாசின்னு வருது இல்ல பிரபுஜி. அப்படி பாத்தீங்கன்னா அதாவது ஒரு நிமிஷம் கேளுங்களேன். அப்படி உங்க கணக்குப்படி வரட்டுங்களேன். எல்லாரும் கட்டுண்ட ஆத்மாதான் வேதம் சொல்லப்படுது. இது ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக சொல்ல வரல, உங்களுக்கு புரியுதுக்காக சொல்ல வரேன். இப்ப நாம கலியுகத்துல வந்து 5200 வருஷம் தாண்டிடுச்சு. 5200 வருஷம் தாண்டிச்சு. நம்ம தாண்டி இருக்கு. நம்மளுடைய ஒரு வருஷம் போது தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் என்ன சொல்றீங்க? ஒரு நாள். அதாவது ஒரு வருஷம்ன்றது அவங்களுக்கு ஒரு நாள் இல்லைங்களா? இப்ப 5000 வருஷம் ஒரு பகலும் ஒரு இரவும். நமக்கு வந்து இந்த காலையில பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம் இல்லையா? 4 to 6 அது வந்து
அவங்களுக்கு வந்து அந்த தை மாசம் வந்து அவங்களுக்கு தை மார்கழி தை அது வந்து அவங்களுக்கு வந்து பிரம்ம காலம். காலையில நமக்கு 4 to 6 நம்ம கொண்டாடுறோம்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு. இல்ல இல்ல மாதாஜி, இல்ல ஆக்சுவலா இல்ல, நான் படிச்சதுல அந்த மாதிரி இல்ல. நீங்க அதாவது சில புக்குகள்லாம் வந்து நிறைய தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்காங்க, தவறா எடுத்துக்காதீங்க நான் சொல்றேன்ட்டு. ஏன்னா நம்மளுடைய கௌடியா சம்பிரதாயத்தை படிச்சிருக்கேன். டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. ஓகே ஓகே, ஸ்ரீ சம்பிரதாயத்திலேயே நான் படிச்சிருக்கிறேன். ஏன்னா நம்முடைய ஆச்சாரிகள் வந்து எல்லா இதுவும் படிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் வந்து முதல்ல ஸ்ரீ சம்பிரதாயத்தை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அது நான் ரொம்ப அதுல ஈடுபாடா இருந்தேன். அப்போ அதுல நான் படிச்சேன் ஸ்ரீ சம்பிரதாயத்துல. இப்ப நான் இந்த புக்கு கூட ஸ்ரீ சம்பிரதாயத்தோட உபநேஷன்ல தான் படிக்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்களேன், 5000 வருஷம் சொல்லும் போது நமக்கு 5000 வருஷம் நமக்கு பூமிக்குன்னா, அப்ப அவங்களுக்கு எவ்வளவு வயசா இருக்கும் பாருங்க, எவ்வளவு நாள் ஓடி இருக்கும் பாருங்க, இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு யுகம் சொல்லும் போது 4,32,000 வருஷங்கள் நம்ம இதுன்னா, அப்ப அவங்க எவ்வளவு நாள் ஓடி இருக்கு பாருங்க. அவங்க அப்ப உங்க கணக்குப்படி பாத்தீங்கன்னா 4,332 நாள் கணக்கு வரும். நீங்க சொல்ற கணக்கு பாத்தீங்கன்னா 4,332 நாள் கணக்கு வரும் ஒரு யுகமே. அதே மாதிரி ஒரு யுகம், ஒரு திவ்ய யுகம் சொல்றோம் பாத்தீங்களா, அதாவது திவ்ய யுகம், ஒரு திவ்ய யுகம் ஒரு சுத்தம் போதே வந்து பாத்தீங்கன்னா 17,20,000 வருஷம் போது அவங்களுக்கு எவ்வளவு நாள் வருது, அவங்க வருஷம் போது அவங்களுக்கு வெறும் 1,700 நாள் வரும் உங்க கணக்குப்படி பாத்தீங்கன்னா. யாருக்கு? அவங்களுக்கு. அப்ப 1,700 நாள்னு சொல்லும் போது நீங்க வந்து அப்போ வந்து பாத்தீங்கன்னா 1,700 நாள் போது 365 நீங்க மல்டிபிள் பண்ணி டிவைட் பண்ணி பாருங்களேன். அப்போ அவங்க வயசு ஒரு ரவுண்ட்லயே வந்து ஒரு யுகத்திலேயே ஒரு ஒரு திவ்ய யுகத்திலேயே வந்து அவங்க லைஃப் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா குறைஞ்சது, அதாவது 17 லட்சத்து நம்ம கணக்குப்படி பாத்தீங்கன்னா 1,700 நம்ம 365 டிவைட் பண்ணினா எவ்வளவு வருதுன்னு கணக்கு பண்ணி பாருங்க. அப்ப அவ லைஃப் குறைஞ்சிரும். அப்போ ஒரு திவ்யகுணம் 71 திவ்யகுணம் சொல்லும் போது பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க பாதி கிழவன் ஆயிடுவாங்க. யாரு? சூரியன், சந்திரன், பகவான், இவங்க எல்லாருமே. அப்ப பகவத்கீதை சொல்றது தவறாயிடும் மாதாஜி. நான் சொல்றது புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா புரியுது. ஆனா அது தவறான ஒரு அந்த இது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா பாத்தீங்கன்னா அப்படி நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்களேன், இல்லைங்களா? பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது நாம சொல்றோம், பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது பகவானுக்கு நாசி காற்றுல இருந்து வர அந்த நேரம் தான் பிரம்மாவுடைய லைஃபே சொல்லுது வேதம். பகவானுக்கு மூச்சு காற்று வருது பாத்தீங்களா, அந்த நேரம் தான் பிரம்மாவுடைய லைஃப். பிரம்மா சிட்டிக்கு போற நேரம் தான் மனுவோட லைஃப். மனு சிட்டிக்கு போற நேரம் தான் வந்து தேவர்களோட லைஃப்னு சொல்லுது. தேவர்களுக்கும் மனுக்கும் ஒரே இதுதான். அப்ப நம்மளுடைய கால நேரம் பார்க்கும்போது நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா, அப்போ அவங்க வந்து ஒரு அதாவது ஒரு கல்பத்திலேயே அவங்க டோட்டலாவே கிட்டத்தட்ட 50-60 வயசு தாண்டிடுவாங்க. அவங்க கணக்குப்படி பாத்தீங்கன்னா 50 வயசு தாண்டிடுவாங்க ஒரு கல்பத்துக்கு. அப்போ பகவான் பிரம்மாவோட 100 கல்பம் தாண்டும் போது பாத்தீங்கன்னா அவங்க இருக்கவே மாட்டாங்க, அவங்க லைஃபே வராது. ஏன்னா பிரம்மாக்கே 100 லைஃப் தான், 100 வருஷம் தான் லைஃபே வருது. இது வேதம் சொல்லுது. தமிழ்நாட்டுல வந்து பிரபுஜி மார்கழி மாசம் வந்து எல்லாரும் அதிகாலையில நீராடி கிருஷ்ணனை போய் பார்க்கணும். அதான் மாதாஜி, அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு நான் ஒரு காரணம் சொல்றேன் பாருங்களேன். அது என்னன்னா, நம்மளுடைய காந்த சக்தியில இந்த நம்மளுடைய உலகம் இயங்குதுன்னு நமக்கு தெரியும், இல்லைங்களா? எல்லாமே இந்த காந்த சக்தி தான் இயங்குது. நம்ம உடலும் காந்த சக்தி தான் இயங்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சூரியன் அஸ்தமாவது பாத்தீங்களா, அஸ்தமாயிட்டு உதய டைம்ல வருது பாத்தீங்களா, சூரியன் உதயம் ஆகுது பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட நாழிகை, அதாவது 4:30 மணி வரைக்கும், 4:30 மணிக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த நேரத்துல பகவானுக்கு ஹரிநாமத்தை நம்ம சொன்னோம்னா நம்மளுடைய மைண்டு எல்லாமே வந்து அந்த மேக்னெட்டிக் பவர் மூலியமா வெறும் வயிற்றுல நம்ம எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கிற டைம் மாதிரி அது. அப்போ உடல்ல வந்து எல்லா கழிவுகளும் போயிடும், இருக்காது. எம்டி ஸ்டமக்கோட தான் நான் இருப்போம், ஒரே காலி வயிற்றோட தான் இருப்போம். சில பேர் தண்ணி குடிப்பாங்க, குடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 4:30 மணிக்கு மங்களாரத்தி பண்ணிட்டு ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் பிரம்ம முகூர்த்தத்துல சொன்னா ரொம்ப நல்லது. அந்த நேரம் நமக்கு வந்து காந்த சக்தி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நமக்கு வந்து இந்த மைண்டு நம்மளுடைய புத்தி எல்லாம் நம்ம கரெக்டா செயல்படும் அந்த நேரம். இது சயின்ஸ் சொல்லுது. அதுதான் வந்து பிரம்ம முகூர்த்தம்னு பேர் வச்சாங்க அதுக்கு நம்ம ஆச்சாரிகள்.
அந்த கால நேரத்துக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விசேஷம் என்ன பாத்தீங்களா, சந்தியாவந்தனம் பண்றது காலையில பண்றதும் சாயங்காலம் பண்றதும் மதியானம் பண்றதுக்கும் ஒரு டிஃபரெண்ட் இருக்கு. சந்தியாவந்தனம் யாரு பண்றா மாதாஜி? யாராவது இங்க இருக்காங்களா, பண்றவங்க இருக்காங்களா? ஆண்கள் தான் பண்ணுவாங்க சந்தியாவந்தனம். ஆம்பளைங்க தானே பண்ணுவாங்க, பெண்கள் ஆம்பளை தான் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுங்கள ஆம்பளைங்க பண்றதை நீங்க பாத்திருப்பீங்கல்ல, சந்தியாவந்தனம் பண்றதை. இப்ப யாரு பிரபுஜி பண்றா? லேட்டா வர்றாங்க, லேட்டா போறாங்க. இல்ல இல்ல இருங்க, அப்படி அப்படி ஒரு பொத்தம் போக சொல்லாதீங்க. அதாவது இல்ல, இங்க பிராமணர் யாரா இருக்காங்களா? இல்ல 6 மத்தியானம் 1 மணி, ஈவினிங் 5 மணின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, காலையில 6 மணிக்கு நம்ம சூரிய உதயம் ஆன பிறகு நம்ம வந்து பண்ணணும் இல்லைங்களா? அது ஒண்ணு. கரெக்டா 12ல இருந்து 1 மணிக்குள்ள பண்ணிடணும். ஈவினிங் வந்து சூரிய அஸ்தமானத்துக்கு முன்னாடி நாம வந்து சந்தியாவந்தனம் பண்ணணும். நான் பண்றோம், இப்ப நம்ம ரெகுலரா பண்றோம். சோ அப்ப அந்த 12 மணில இருந்து 1 மணிக்கு நான் வந்து சந்தியாவந்தனம் எப்படி பண்ணுவேன்னா, பூனல்ல இருக்கும்போது பூனல்ல வச்சுக்கிட்டு நாம வந்து அந்த காயத்ரி மந்திரம் சொல்றோம். சாயங்காலம் சொல்றதையும் காலையில 6 மணிக்கு சொல்றதும், சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி சொல்றதும், காலையில 6 மணிக்கு பின்னாடி சொல்றதுலயும் பலன் கிடையாது. சந்தியாவந்தனம் பண்றது நடுவுல உச்சி வெயில்ல பண்றோம் பார்த்தீங்களா, சூரிய நரகம் பாருங்க, 12ல இருந்து 1 மணிக்கு சொல்றது, அதுதான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அந்த நேரத்துல சந்தியாவந்தனம் சொல்லி காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம பூனலை இது பண்றது அவ்வளவு சிறப்பு. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்தந்த நம்மளுடைய ஆச்சாரிகள், நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ரொம்ப அழகா நம்மளை கட்டமைச்சிருக்காங்க வேதத்துல. இந்த நேரத்துல பண்ணா நம்ம சந்தியாவந்தனம் பண்ணி நம்ம நெய்வேத்தியம் பண்ணி பகவான் நெய்வேத்தியம் பண்ணி நம்ம அந்த உணவு உண்ணும் போது, பிரசாதத்தை உண்ணும் போது பாத்தீங்கன்னா அவ்வளோ நமக்கு வந்து முக்தி கிடைக்கும். ஆனா நாம பிராமணருக்கு வந்து 3 வேளையும் வந்து வீட்டுல தான் இருப்பாங்க, இல்ல கோவில்ல இருப்பாங்க, ஏதோ உபநேசங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது செய்வாங்க. ஆனா அவங்க பண்ண முடியும். ஆனா சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் பண்ண முடியுமா? யோசனை பண்ணி பாருங்களேன். ஏதாவது போர்ல நிற்பார் 12 மணிக்கு, எங்க போய் சந்தியாவந்தனம் பண்ணுவார் அவரு? அதுக்குதான் 50 வயசுக்கு அப்புறமா நீங்க வந்து வனவாசம் போங்க அப்படின்னு சொல்றது. 50 வயசுக்கு அப்புறமாவது நீங்க சந்தியாவந்தனம் எல்லாரும் பண்ணணும். எல்லாரும் பூணல் போடலாம், தப்பு கிடையாது. சூத்திரம் கூட பூணல் போடலாம். சந்தியாவந்தனம் பண்ணணும், எல்லா பிரபுஜியும் பண்ணணும். ரொம்ப நல்லது. அது அவங்க சுத்தி இருக்கும் எல்லாருக்குமே நல்லது. அதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், பகவானை மையப்படுத்தி அதை தயார்படுத்திக்கணும். எங்கேயோ போய் எங்கேயோ பேசினுக்கிறோம், நம்ம பகவானை பத்தி பேசிக்கிட்டே இருந்துட்டு கடைசியில நம்மள இந்த இடத்துல வந்திருக்கோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம 9ஆம் அத்தியாயம். 9ஆம் அத்தியாயோட தலைப்பு என்ன ஞாபகம் இருக்கா? அறிவின் அரசன். அறிவின் அரசன். அந்த அத்தியாயத்தோட தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ராஜவித்யா ராஜ குவியோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அத்தியாயத்துல மிக ரகசியமான ஞானத்தை கொடுக்கப்படுறது. ரகசியம் சொன்னாவே குவியம் சொல்லப்படுது. ராஜ வித்யா ராஜ குவியம், ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அவ மிக மிக ரகசியமான ஞானத்தை இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் நமக்கு ரொம்ப அற்புதமா கொடுக்குறார். என்ன சொல்றாரு பாருங்க, முதல் ஸ்லோகத்திலேயே பகவான் பேசுறார். என்ன சொல்றாரு பாருங்க, அர்ஜுனா நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் அறிவதால் இஜட துன்பகத்தில் விடுதலை அடைவாய். மிக மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். என்ன சொல்றாரு? பொறாமை கொள்ளாதவன்றார். அதே மாதிரி சந்தேகப்படாதவன்றார், நம்பிக்கை உடையவன்றார். நம்பிக்கை உடையவன், பொறாமை கொள்ளாதவன், 2 விதமா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து உபநேசம் பண்றாரு. பிரபுஜி லைன்ல வராரு. ஹரே கிருஷ்ணா பிரபு, நான் கொஞ்சம் இதுங்க, நான் ஒரு 9:30க்கு மேல உங்களுக்கு கால் பண்றேன். 9:30 10:30 மேல கால் பண்றேன். கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, பொறாமை கொள்ளாதவன், பகவான் மேல நம்பிக்கை உள்ளவன், சந்தேகப்பட மாட்டார். அந்த மாதிரி ஸ்தானத்துல இருக்கிறவங்க இந்த அத்தியாயத்தோட அந்த ரகசியமான ஞானம் சொன்னாலும் காதுல கேட்டுக்கிட்டு அப்படியே விட்டு போயிடுவார். பொறாமை இருக்கக்கூடாது, இந்த பகவான் மேல் நம்பிக்கை இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஸ்லோகத்துல பாருங்க, நம்பிக்கை பத்தி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பொறாமை பத்தி சொன்னார், பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றார். இந்த ஸ்லோகத்துல பாருங்க, மிக மிக ரகசியம், அதாவது கல்வி ஞானம். இந்த கல்வி ஞானம் நம்பிக்கை இருக்கணும், சந்தேகப்படக்கூடாது, யாரையுமே சந்தேகப்படக்கூடாது.
அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் வந்து சந்தேகப்படாம பொறாமை இல்லாம நம்பிக்கையோடு கேட்கறவங்க மட்டும்தான் இந்த ஞானம் பகிரப்படும் போது அதை புரிய முடியும் அப்படின்றத இந்த அத்தியாயம் மூலியமான சிறப்பே பகவான் இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் எந்த உருவுல நாம வந்து தியானிக்கிறது அர்ஜுனன் இந்த அத்தியாயம் மூலியமா கேட்கிறார். ஏன்னா நாளைக்கு அடுத்த அத்தியாயம் 10வது அத்தியாயத்தோட சிறப்பு என்னன்னா விபூதி யோகம். அந்த விபூதி யோகத்தை இந்த அத்தியாயத்திலே அவர் கேட்க ஆரம்பிக்கிறார் அர்ஜுனன் பகவான் கிட்ட. இங்க இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, எங்கு வீசிக்கொண்டு உள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாய்த்துள்ளதோ அதே போல படைக்கப்பட்ட அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ள அறிவாயாக. பலத்த காற்று ஆகாயத்துல ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அது காத்து இருக்கும், அந்த ஸ்டேஜுக்கு மேல காத்து இருக்காது. இல்லைன்னா வளிமண்டலம் கிடையாது, காற்று மண்டலம் கிடையாது. இந்த ஈர்ப்பு சக்திக்குள்ள இருக்கிறீங்கன்னா காற்று, அதுக்கு மேல காற்றே கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போலதான் நம்ம பௌதிகமான செயல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். அதையே சார்ந்திருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம திரும்ப இதே இதில்தான் நாம திருப்ப நம்ம உள்ள நுழையும். அதுதான் சொல்வார், கல்பத்தில் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் எனதில் இயற்கையை நுழைகின்றன, அடுத்த கல்பத்தில் ஆரம்பத்தில் என சக்தியின் மூலம் நானே அவற்றை படைக்கிறேன் அப்படின்ற. கல்பம் சொல்றது பிரம்மாவுடைய பகல் பொழுது அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாரு. இந்த இடத்துல அதே மாதிரி பாருங்க, அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அளிக்கப்படுகிறது. எப்பொழுது? பிரம்மாவுடைய இரவு பொழுது வரும்போது. சோ இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா நமக்கு வந்து இறப்பை பத்தி சொல்றார். அதே மாதிரி நம்மளுடைய லைஃப் என்னன்ற பத்தி சொல்றார். முக்கியமா வந்து யார் மேலேயும் பொறாம இருக்கக்கூடாதுன்றார். பரமகதியை எப்படி அடைய முடியும் அப்படின்றத சொல்றார். இந்த அத்தியாயத்தோட சிறப்பே அதுதான் இல்லைங்களா? 10வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா விபூதி யோகம். விபூதி யோகத்துல பகவானுடைய வைபவத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது பூரணத்தில் வைபவம் இந்த அத்தியாயம். இதுல சிறப்பு என்னன்னு சொல்லப்படுதுன்னா, நம்ம 20வது பதம் வரைக்கும் 20 வரைக்கும் பகவானுடைய எல்லா விதமான சாராம்சமும் நமக்கு ரொம்ப அழகா இதுல வந்து 20வது பதம் வரைக்கும் நமக்கு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவானுடைய வைபவத்தை, அவருடைய விபூதி யோகத்தை கொடுக்குறாரு. விபூதி யோகத்தை நம்ம என்ன சொல்லப்படுறோம்னு பாத்தீங்கன்னா, எந்தெந்த இடத்துல பகவான் யாரெல்லாம் எங்கெல்லாம் பகவான் இருக்காரு அப்படின்னு நாம இதை தெரிஞ்சுக்கிறோம். இதுல குறிப்பா சொல்ல போனா எல்லா இதயத்திலயும் பரமாத்மா இருக்கிறாரு. எல்லா ஜீவராசி 84 லட்சம் ஜீவராசி இதயத்திலயும் பரமாத்மா இருக்காருன்னு நமக்கு தெரியும், நம்ம படிச்சிருக்கோம். ஆனா இதுல என்ன சொல்ற, அனைத்துக்குமே மூலம் பகவத்கீதையோட சாராம்சம் எனக்கு மேலும், அதாவது எனக்கு மேலும் சொல்லுங்கள் பகவான் அர்ஜுன பகவான் கிட்ட முறையிடுறார். அதே மாதிரி 20ல இருந்து 42 பகவான் கிருஷ்ணர் எல்லா வைபவத்தையும் விபூதியும் விரிவாக்குறார். ஏன்னா சிவபெருமான் நான் தான், அதாவது 12 உத்தவர்களே நான் தான்ன்ற விஷ்ணுவா இருக்கின்றார். 12 ஆதித்யர்கள், அதே உத்திரர்கள்ல வந்து நான் தான் வந்து சிவனா இருக்கின்றார். படைத்தளபதி அதாவது கார்த்திகேயன், அவரும் நான் தான்றார். யமனும் நான் தான்றார். சரிங்களா? மன்மதனும் நான் தான்றார். சூதும் நான் தான்றார். எல்லா இடத்துலயுமே அவருடைய வைபவத்தை ரொம்ப அழகா இந்த அத்தியாயம் மூலியமா நம்ம ரொம்ப அழகா விளக்குறோம். இதுல முக்கியமா என்ன சொன்னா, பகவான் கிருஷ்ணன் அறிவதற்கும் அனைத்திற்கும் மூலம் அறிந்தும் அறியாமலும், அந்த 3 சாராம்சம் மூலியமாக நாம வந்து பாத்தீங்கன்னா 20வது பதம் வரைக்கும் நாம இதுல படிச்சோம். முதல் பதமே என்ன சொல்றாருன்னா, பகவானை அறிவதுக்கு தான். பலம் பொருந்திய பையனுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனுக்காக உரைக்க போறேன், இதை மீண்டும் கேட்பாயாக. முதல் ஸ்லோகத்திலே சொல்றாரு. 2வது ஸ்லோகம் அனைத்திற்குமே மூலம், அந்த சாராம்சம் மூலியமாக சொல்றாரு. அதுல என்ன சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு. தேவர்களும் மகரிஷி கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களும் தேவர்களும் ரிஷிகளும் நானே அறிவேன்றார். அப்ப அறிந்தும் அறியாமலும் அந்த சாராம்சம் மூலியம் ரொம்ப அழகா 4, 5, 6, 7 ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறாரு. 8வது அத்தியாயத்தை 8வது பதத்துல இருந்து பாத்தீங்கன்னா 11 வரைக்கும் பாத்தீங்கன்னா கீதையோட சாராம்சமா கொடுக்குறாரு. கீதையோட சாராம்சம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, இதே சைத்தன்ய சரிதாமிரத்துல மத்திய லீலால 22:54 சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா, தூய பக்தர்கள் கன நேரம் சங்கம் கூட எல்லா வெற்றிகளையும் வழங்கக்கூடும் என்று எல்லா சாஸ்திரங்களும் உரைக்கின்றன. இது வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய சரிதாமிரத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. 52, 55, 24 சொல்லப்பட்டிருக்காங்க. சரி, 22, 54 சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு கணம் சாது சங்கத்தை தொடர்பு இருந்தாவே போதும். ஒரு கணம்
நமக்கு முத்திக்கான வழி நமக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி பக்தர்கள் சங்கம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, எப்பெல்லாம் நம்ம பக்தர்கள் சங்கத்துல இருக்கிறோமோ, இப்ப நம்ம இருக்கிறோம் 1 மணி நேரம் இருக்கிறோம், இந்த சங்கத்துல 1 மணி நேரம் இருந்தாவே போதும். நமக்கு 1000 விஷயங்கள் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கும். நமக்குள்ளே நமக்கும் அந்த புத்தி இருக்குங்களே, அதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி, புத்திக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஆன்மீக சம்மந்தம் போகும்போது நிறைய விஷயங்கள் நாமளே புரிஞ்சுப்போம். ஓ, 8ல இப்படி சொல்லியிருக்காரா, 9வது அத்தியாயத்துல இப்படி சொல்லியிருக்காரா, 10ல இப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம திங்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, பகவானை பத்தி நினைக்கும் போது இன்னும் நிறைய நமக்கு அந்த ஞானம் கொடுப்பார் பகவான். ஏன்னா அவரை பத்தி நினைக்க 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 சரிங்களா. இந்த அத்தியாயம் ரொம்ப சிறப்பு. 11 அத்தியாயத்தை பத்தி தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. 11 அத்தியாயம் தலைப்பு विश्वरूप दर्शनम प्रभुजी। हरे बोल माता जी। हरे हरे बोल। हरे कृष्णा। விஸ்வரூப தரிசனம். இன்னைக்கு அது 11 அத்தியாயம் தான் இன்னைக்கு எடுக்க போறோம் கிளாஸ். இன்னைக்கு லெவல் 1ல விஸ்வரூப தரிசனம். ரொம்ப அழகான அத்தியாயம் இது. இதுல என்ன சொல்லப்பட்டது? மொத்தம் 55 ஸ்லோகத்துல, அதாவது கேள்வி, அதாவது வேண்டுகோள் வைக்கிறார் பகவான் கிட்ட அர்ஜுனன், இல்லைங்களா? பகவான் கிட்ட ரொம்ப அற்புதமா ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்ன மாதிரி வேண்டுகோள் பார்ப்போமா? அத என்ன மாதிரி இருக்கிறார் பாருங்க. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்போடு எனக்கு வழங்கி உள்ளே. தங்களது இத்தகைய அறிவுரை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்ற. எனக்கு இது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னா. அப்ப இரண்டாவது என்ன சொல்லவே, தாமரை கண்கள் உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடம் இருந்து விவரமாக கேட்ட நான் தற்பொழுது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன்றார். அப்ப பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். எப்படிப்பட்ட வேண்டுகோள் வைக்கிறார் பாருங்க. 3வதுலயும் பாருங்களேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என்முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காண நான் ஆவலோடு உள்ளேன்றார். இவ பகவானுடைய விராட் ரூபத்தை பார்க்கறதுக்கு பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்தியில் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை காட்டறிவன். ரொம்ப அழகா பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். அதே 5ல இருந்து பாருங்க 14வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் ரொம்ப அழகா விஸ்வரூபத்தை காட்டுறார். அதுலயும் பாருங்க 5ல பாருங்க, தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, இலட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எமது பலவகையான திவ்ய ரூபத்தினை எனது வைபவத்தின் இப்பொழுது காண்பாயாக அப்படின்றார். இப்ப பகவான் அந்த விராட் ரூபத்தை காட்டுறார். 14வது பதம் வரைக்கும் ரொம்ப அழகா அதை பாக்குறாரு. அதுக்கப்புறம் அர்ஜுனன் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார். எப்படிப்பட்ட பிரார்த்தனை எல்லாம் பாருங்க. அந்த அதாவது 15ல இருந்து 45 வரைக்கும் கையெல்லாம் நடுங்குது, கண்ணுல தண்ணி வருது, வயிறெல்லாம் பூச்சி நிக்குது, இப்படி அப்படின்னு சொல்றார் அர்ஜுனன். ரொம்ப அழகா இருக்கும் அதுலயும் பாருங்க. அதுக்கப்புறமா பகவான் என்ன பண்றார்? விளக்கம் கொடுக்கிறார். அதாவது அவர் சொன்னது 15ல இருந்து ஒரு 20 பதம் வரைக்கும், 7 பதம் வரைக்கும் சொல்றார். 7 பதம் வரைக்கும் அவருக்கு அர்ஜுனன் பகவானை பத்தி வர்ணிக்கிறார், அவருடைய விஸ்வரூபத்தை பார்த்து. அதுக்கப்புறம் பகவான் திருப்பவும் ஒரு அட்வைஸ் கொடுக்கிறார். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணு, அர்ஜுனன் பிரார்த்தனை பண்றார். எத்தனாவது பதம் வரைக்கும்? 45வது பதம் வரைக்கும். 46ல இருந்து 55 வரைக்கும் 2 கை ஸ்வரூபத்துல 4 கை ஸ்வரூபத்திலையும் பகவான்கிட்ட பார்க்கணும். கடைசியா அந்த ஒரு 3-4 பதத்துக்கு பாத்தீங்கன்னா சஞ்சயன் பதில் கொடுக்கிறார் இந்த அத்தியாயத்துல கடைசியில, இந்த விராட் ரூபத்துல முடியும் போது, இல்லைங்களா? அற்புதமான அத்தியாயம் இது. நானே பேசிட்டு இருக்கேன், நீங்க யாருமே ஒண்ணும் பேச மாட்டேன்றீங்க. நீங்க தான் இந்த கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். சரி, 12வது பதம் அத்தியாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞான யோகத்துல, அதாவது ஞானம் இல்ல பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் இது 12வது பதம். அதாவது அதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தியை பத்தி 6 விதமான பக்தியை கொடுக்கிறார் பகவான். பக்தி தொண்டை பத்தி, இல்லைங்களா? 6 விதமான பக்தி தொண்டை கொடுக்கும். 8வது பதத்துல இருந்து 12வது பதம் வரைக்கும் அந்த 4 ஸ்லோகத்திலேயும் அந்த 6 விதமான பக்தியை ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறாரு, நேர்த்தியா கொடுக்குறாரு இந்த 4 ஸ்லோகத்திலையுமே. அது என்னென்ன பக்தின்னு யாருக்கா ஞாபகம் இருக்கா? புக்க பார்க்காம சொல்லணும். அதாவது தொண்டையில இருக்க வர மாட்டேங்குது. இது வேறையா? அந்த என்னமோ பக்தி, விருப்பம் உள்ள பக்தி, விருப்பப்படாத எதையும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரியான பக்தி,
ஞாபகம் இல்லை, எல்லாம் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா பிரபுஜி, எல்லாம் மறந்து போயிருது. ஓகே ஓகே. மத்தவங்க யாரும் ஞாபகம் இருக்கா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. 12 பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம், அது ரொம்ப அழகான அத்தியாயம். அனன்ய பக்தி அது மட்டும் ஒண்ணு தெரியும், ஞாபகம் இருக்கு மாதாஜி பிரபுஜி. ஹரிபோல் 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 ஹரிபோல். அனன்ய பக்தின்னு சொல்லும் போதே ஓகே புரிஞ்சுக்கலாம். அப்போ ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லலாம். கலப்படமற்ற தூய பக்தி. ஓகே ஓகே ஓகே. இன்னும் யாராவது சொல்ல முடியுமா? நினைச்சு செய்யற பக்தி ஒண்ணு, எதுவுமே வேணாம் கிருஷ்ணா நீ மட்டும் இருந்தா போதும்னு நினைக்கிற பக்தி ஒண்ணு. அத அந்த மாதிரிதான் வருதே தவிர கரெக்டா அந்த பேரெல்லாம் வரமாட்டேங்குது. ஓகே. பிரபுஜி நிஷ்காம கர்ம யோகம், சகாகம கர்ம யோகம் வருமா? நிஷ்காம கர்ம யோகம் கரெக்ட். மாதாஜி உடனே பிடிச்சிட்டாங்க இல்லையா? சரி, இப்ப முதல் பக்தின்னும் போது 8வது ஸ்லோகத்துல அனனிய பக்தி. அந்த அனனிய பக்தி, கலங்கமற்ற பக்தி எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா மனதை கட்டுப்படுத்தணும். மனதை கட்டுப்படுத்தி பகவான் அரிநாமத்தை சொன்னாவே போதும். கலங்கமற்ற பக்தி, அதாவது கலப்படமற்ற பக்தி அனனிய பக்தின்னு சொல்லப்படும் இல்லைங்களா? அது 2வது பக்தி என்னது? முக்கியமான பக்தி, 9வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. மறந்துட்டீங்க. சாதனா பக்தி பாப்போமா? சரி, சாதனா பக்தி அது என்னென்ன? சாதனா பக்தினா என்னன்னு சொல்லுவோம் நாம. இப்ப பாருங்க, என்ன மாதாஜி? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஹரிபோல். சாஸ்திர சாம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றது சிம்பிள். அது என்ன சொல்றாரு 8வது ஸ்லோகத்துல? முழுமுழு கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவையாக, இவ்வாறு எப்பொழுதும் என்னில் வாழ்வாய் என்பது. இந்த பக்தி என்ன பக்தி சொன்னோம்? அனனிய பக்தி. இது எந்த பக்தி என்ன சொல்றோம் பாருங்க? செல்வத்தை வெல்பவனே எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதையும் பிறையிடாது நிலைநிறுத்த முடியாவிடில். அந்த ஸ்லோகத்துல 8வது அத்தியாயத்துல 8வது ஸ்லோகத்துல சொன்னதை உன்னால பண்ண முடியலன்னா பரவாயில்ல, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுவாயாக என்ற இது சாதனா பக்தி. இதன் மூலம் நம்முடைய விருப்பத்தை நம்ம விருத்தி செஞ்சுக்கலாம். இதுக்கு அப்புறம் வர்றது பாருங்க, ரொம்ப அழகான பக்தி, நிஷ்காம கர்ம யோகா. சரி, அந்த பக்தி கொடுக்க முடியலாம் சொல்றா பாருங்க. 9:10 சொல்றா பாருங்க. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக, ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலை வந்து அடைவாய் அப்படின்ற இல்லைங்களா? இது நிஷ்காம கர்ம யோகா. அடுத்தது சகாம கர்ம யோகா. ஆனால் என்னை பற்றி இத்தகைய உணர்வில் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவையும் தியாகம் செய்து ஆத்ம நிலை முயற்சி செய் அப்படின்னு. ஆத்ம நிலை முயற்சி செய் அப்படின்றார் இந்த 11ல இருந்தார். தியாகம் பண்ணணும், பகவானுக்கு தியாகம் பண்ணணும். அப்புறம் ஞான யோகம் என்ன சொல்ற? இப்பயிற்சி உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் 12ல பாருங்க. ஞானத்தின் விருத்தி செய்து கொள்ளும் போது உன்னை ஈடுபடுத்தி கொள், இருப்பினும் ஞானத்தையும் தியானம் சிறந்தது. போன ஸ்லோகத்துல தியானம் சொன்னார், இந்த இடத்துல பாருங்க ஞானத்தை தியானம் சிறந்ததுன்றார். ஞானத்தை விட தியானம் சிறந்ததுன்றார். தியானம், அப்ப தியானத்தை விட செயலின் பலன்களை தியாகம் செய்கின்றார். எல்லா செயலையுமே தியாகம் பண்ணுன்றார். அப்போ நம்ம செய்யற செயல பந்தப்படாம நம்ம செய்யணும். இது எனக்கு இல்ல, இந்த செயல் இந்த பலனை எதிர்பார்க்காம நம்ம செய்யறோம். இதுதான் உண்மையான பக்தி யோகம் சொல்லப்படும். இந்த செயலால் செய்கின்றார். கடைசியா எத்தனாவது ஸ்லோகத்துல? 12வது. 13ல 14ல ரொம்ப அற்புதமா சொல்லு. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாகோ, எல்லா உயிர்களுக்கும் நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதவனாகவோ, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்பன் துன்பன் சமநிலையில் நிலையுடனாக, சகிப்புத்தன்மையோடு எப்பொழுதும் திருப்தியுற்று கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியும் என்னில் நிறுத்திக் கொள்ள உறுதியுடன் பக்தி தொண்டு ஈடுபடுகிறான என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றார். 13ல 14. இந்த இதுல வந்து ரொம்ப சிறப்பே அதுதான். இந்த 6 விதமான பக்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அனனிய பக்தி இல்லைங்களா? சாதனா பக்தி, நிஷ்காம கர்ம யோகம், சகாம கர்ம யோகம். இன்னும் நான் படிச்ச ஞாபகம் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஞான யோகா யாருமே இப்ப சொல்ல மாட்டீங்க. தியான யோகா, ஞான யோகா, தியான யோகா. தியானம் பண்றோம். தியானம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா
நம்ம செயல் நம்ம என்ன மாதிரி செயல் செய்யறோமோ அது எல்லாமே நம்ம தியாகம் பண்ணணும். அது தியானம் பண்றது எதுக்காக தியானம் பண்றோம்? இது என்னுடைய கடமை, இது செஞ்சா புண்ணியம் அப்படின்னு நினைக்க கூடாது. அப்படி பண்ணா அது தியாகமே வராது. செஞ்சா எனக்கு புண்ணியம் அப்படின்னு நினைச்சாவே தியாகம் கிடையாது. நான் கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சா எனக்கு புண்ணியம், நேர்த்தி கடன் அப்படின்னு நினைச்சா அது பந்தம், அது பக்தி கிடையாது. அது பிரேம பக்தி வராது, அது மோக பக்தியில போயிடும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோ 12வது அத்தியாயத்தை நம்ம முடிச்சிட்டோம். அடுத்த வாரம் இந்த 6 அத்தியாயம், ஞான யோகத்துல 6 அத்தியாயம் நம்ம அடுத்த வாரம் முடிச்சிருவோம். முடிச்சிட்டு 30ஆம் தேதி நம்ம வந்து 3வது லெவல் நம்ம எடுக்க போறோம். எல்லாரும் கலந்துக்குங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மாயத்தை பத்தி தான் எடுக்க போறோம். மாயாவுடைய புக்கை தான் நம்ம எடுக்க போறோம். அந்த அத்தியாயத்தை, அந்த புக்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த புக்கெல்லாம் உங்களை கேட்டீங்க இல்லையா, என்னென்ன புக்குன்ட்டு நேற்று சொன்னீங்கன்னா, இது வந்து பக்தி ரசாமரஸ் இந்த புக்கு வாங்கிக்கிங்க மாதாஜி. தெரியுதா? எல்லாத்தையும் எங்களுக்கு சரியா தெரியல. எங்களுக்கு வந்து என்ன மாதாஜி? எங்களுக்கு இப்ப தெரியுது. ஒண்ணு இல்ல, நானு பிரபுஜி மாதாஜி சொல்லி அந்த குரூப்ல போட சொல்றேன் உங்களுக்கு. அதான் பிரபுஜி, புக்கு. மனச வந்து நம்ம வந்து ஒரு ஏஜுக்கு மேல நம்ம வந்து நல்ல விவரம் தெரிஞ்ச அறிவு தெளிவான பிறகு இருங்க, இந்த கொஞ்சம் இருங்க மாதாஜி கொஞ்சம் இருங்க, நான் ஸ்டாப் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை யூடியூப் ஸ்டாப் பண்ணு. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ ச பன்னானா பாவனிய வைஷ்ணவே நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தர்களுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஓம் தத். ஹரே கிருஷ்ணா. பேர் சொல்லலாம் மாதாஜி. அதாவது நமக்கு கொஞ்சம் நல்ல விவரம்